பிரைஸ் தி லார்ட். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 10வது வசனமும் 11 வசனம் 12 வசனம் சொல்லி பாருங்க. ஏனென்றால் உங்கள் கிரியைகளையே நீங்கள் பரிசுத்தவான்கள் ஊழியம் செய்து வருகிறனாலும் தமது நாமத்துக்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு தேவன் அனுமதி உள்ளவர் அல்லவே. அல்லேலூயா. நல்ல கவனிங்க. ஏனென்றால் உங்கள் கிரியைகளையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு, ஊழியர்களுக்கு செய்கிற ஊழியத்திற்கு, சபைக்கு ஊழியத்திற்கு எல்லாவற்றுக்கும் செய்கிறதை கர்த்தர் பாருங்க, உங்களுக்கு பாருங்க, அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதுக்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே. நீங்க செய்யற காரியத்தை மறந்துட்டு இருக்கிற தேவன் அல்லங்க. இப்ப நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களையும் விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாகிய பின்பற்றுகிறவர்களாய் இருந்து, அல்லேலூயா. அப்ப நீடிய பொறுமையா இருந்து, அப்ப நீங்க நான் இவ்வளவுதான் செய்யறனே, ஊழியத்துக்கு எல்லாம் ஊழியத்தை தாங்குறனே, பரிசுத்தவான்கள் இப்படி செய்யறனே என்று சொல்லி காத்துருங்க. இந்த வசனத்தின்படி உங்களுக்கு அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினால் நீடிய பொறுமையினாலோ சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாய் இருந்து உங்களுக்கு நம்பிக்கையும் பரிபூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாயிருக்கிறேன். அல்லேலூயா. தேவன் உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் பார்த்து நீங்கள் ஊழியம் செய்கிறத, ஊழியத்தை தாங்கிறத, ஊழியத்தை கொடுக்கிறத எல்லாவற்றுக்கும் அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல. உங்களுக்கு அநீதியை செய்து சமாதானத்தை தந்து ஆசீர்வாதத்தை தந்து கர்த்தர் உங்களை நடத்துகிறவராயிருக்கிறார். பொறுமையாயிருங்கள், காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே மை துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் என்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிய ஜீவனோட நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.